ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் தான், ரைஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா சைனீஸ் சிக்கன் பிரியாணி. அது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு தேவையான பொருள் கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன், ஜிஞ்சர், கார்லிக், பாசுமதி ரைஸ் எல்லாத்தையுமே அழகாக கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா 1.5 இன்ச்சு அளவுக்கு நல்ல நீளமாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கரெக்டான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் கட் பண்ணி கரெக்டான அளவுக்கு எடுத்துக்கலாம்? அப்போ தான் சைனீஸ் வெரைட்டிஸ் பொறுத்த மட்டும் நல்ல குக்காக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கிங்களேன், ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால் ஈவனாக எல்லாத்தையும் கரெக்டான சைஸ் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் வெஜிடபிள்ஸ், எல்லா வெஜிடபிளையும் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சைனீஸுக்கு எந்த வெரைட்டிஸாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜி அண்ட் நான்வெஜ்ஜி எதோ இருந்தாலும் சரி, நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக ஃப்ரை ஆகி நல்லா குக்காகி அழகாக சாப்பிடும்போது நறுக்குன்னு இல்லாமல் அழகாக சாஃப்ட்னஸாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸு எந்த மாதிரி ஜூலியன் கட்டிங் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டை எப்படி கட் பண்ண போகிறோம்னா நைஸாக சாப் கட்டிங், அதை தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ஜிஞ்சர் கார்லிக்கு சாப் பண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், ஜிஞ்சர் கார்லிக்கை சாப் பண்ணி தான் சேர்த்துக்க போகிறோம். இதே மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பிளேட்டில். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் எப்படி கட் பண்ண போகிறோம்னா நீளமாகவும் கட் பண்ண போகிறோம், நைஸாகவும் கட் பண்ண போகிறோம். ஏன் நைஸாக கட் பண்ண போகிறோம்னா முதல்ல நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதை அப்படியே மேலே தூவி விட்டு அதுக்காக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கடாயை எடுத்து வச்சுக்கலாம். வச்சு அதில் பட்டர் இல்லைன்னா கீ ஆயில் ஒரு 50 ml சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துக்கிட்டு சிக்கனை அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதை நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு, சில்லி பவுடர் இல்லைன்னா சேஸ்வான் சாஸ் பேஸ்ட் இருந்தாலும் இதோடு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா கிளறி நல்லா வேக விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை நல்லா வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா திரும்பவும் லைட்டாக ஆயில் பட்டர் விட்டு ஜிஞ்சர் கார்லிக் சாப் பண்ணி வச்சுருக்கிறோமே அதை தான் இதோட சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏன் முதல்ல ஜிஞ்சர் கார்லிக் சேர்க்கணும்னா அது நல்லா ஃப்ரை ஆகி வந்தால் தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம ஜிஞ்சர் கார்லிக்கை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஆனியன், கேப்சிகம் இதோட சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மாதிரி மெத்தடாக குக் பண்ணால் மட்டும்தான் சைனீஸில் கரெக்டான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வெஜிடபிள் போடுறதும் அருமையாக இருக்கும். நாம் மாற்றி உல்டாவாக போட்டோம்னா நறுக்குன்னு வேகாமல் டேஸ்ட்டே இல்லாமல் சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அருமையாக ஃப்ரை ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இதோட என்ன சேர்க்க போகிறோம்னா வெட்டி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸ் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கு, கேபேஜ் இதோட இதே சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு கேபேஜ், பொட்டேட்டோ பிடிக்காது, சில பேர்த்துக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம்னா டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், சோயா சாஸ், சில்லி பவுடர், பெப்பர் பவுடர், தேவையான அளவு சால்ட்டு, இதை எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 5 ட்ராப்ஸ் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன் வினிகர் ஆட் பண்ணுறோம்னா அதோடைய டேஸ்ட்டும் மனமும் நல்லாயிருக்கும். அந்த போட்டிருக்கிற வெஜிடபிள் எல்லாமே வந்து கரெக்டாக ஈவனான ஃப்ளேவர்ஸ் கிடைச்சிக்கும். இல்லைன்னா செப்பரேட்டாக ஃப்ளேவர்ஸ் வரும், சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்காது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணணும். ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் ஆல்ரெடி ரைஸை வந்து வேக விட்டு வடித்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சிக்கனையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல் ஃப்ரை. நல்லா ஃப்ரை ஆகி இதேமாரி செவந்து கலராக வந்த உடனே ஸ்ப்ரிங் ஆனியன் இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து சைனீஸ் பிரியாணி, அதனால் வந்து நாம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். மின்ட் லீவ்ஸு இல்லை கொரியண்டர் லீவ்ஸ் சேர்க்க தேவையில்ல. லாஸ்ட்டாக வேணால் லைட்டாக கொரியண்டர் லீவ்ஸ் இல்லைன்னா செலரின்னு இருக்குது. செலரினா நம்ம கொத்தமல்லி மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த இலையை யூஸ் பண்ண போகிறதில்ல, அதோடைய தண்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணி முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வடித்து வச்சுருக்கிற ரைஸ் அப்படியே மேலே போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த மசாலாவை அள்ளி வச்சு பாருங்கள், அதை அப்படியே அந்த ரைஸுக்கு மேலே நல்லா போட்டு கிளறி அப்படியே அழகாக எல்லாத்தையும் ஈவனாக கிளறி அப்படியே போய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விட்டதுக்கப்புறம் திரும்பவும் அதே ஸ்ப்ரிங் ஆனியனை மேலே எதுக்கு தூவுறோம்னா அப்போ தான் வந்து நல்ல ஃப்ளேவரும் மனமும் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம், பிரியாணி செய்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு சிக்கன் சைனீஸ் பிரியாணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை மஞ்சூரியன் சில்லி எதுவாக இருந்தாலும் இதோட வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.